Hi nurses, welcome to Nursing Tamilichi. So it's our day. Happy International Nurses Day to all nurses. So இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எப்படி இந்த நர்சிங் has been formed, எப்படி டெவலப் ஆச்சு, யாரால் இது வந்துச்சு அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த பீரியட் ஆஃப் ஏன்ஷியன்ட் டைம்ஸ் மதர்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான் டேக் கேர் பண்ணிட்டு வந்தாங்க சிக்காக இருக்கவங்கள. ஆஃப்டர் தட்ஸ் ஹர்ப்ஸ் அண்ட் அதுக்கப்புறமா சின்ன சின்ன மூலிகைகளை வச்சுட்டு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வந்தாங்க. ஸோ ஆஃப்டர் தட் பேஷண்ட்ஸை டேக் கேர் பண்ணுறது நன்ஸ் அண்ட் மாங்ஸ் எல்லாமே வந்து டேக் கேர் பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ எப்போ இது டெவலப் ஆச்சுன்னா ரஷ்யாக்கு இடையில கிரிமியன் வார்னு ஒன்று வந்து ஃபார்ம் ஆச்சு 1953 to 56. ஸோ இட் இஸ் 3 years ஆஃப் வார். 3 yearsல வந்து ஒரு பெரிய வார் நடந்துட்டுருக்கு. நிறைய சோல்ஜர்ஸ் அண்ட் ஹியூமன்ஸ் ஆர் அஃபெக்டட். டியூரிங் தட் டைம் அவர் ஹீரோ வில் பி கம். So who is the hero? It's a Florence Nightingale with a lamp. So she served many people with the lamp in overall night fulla பார்த்திருப்பாங்க. And one more thing, இந்த ஸ்டேஜில் தான் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் மேம் வந்து ரொம்ப ஃபெமிலியர் ஆகிறாங்க. அண்ட் ஷி ஹேஸ் தட் அது வந்து ஒரு கிராஸ்பிங் ஒரு பவராக எடுத்துக்கிட்டு அவங்க நர்சிங் கெரியரை வந்து பில்ட் பண்ணுறாங்க. அண்ட் ஒன் மோர் திங், ஸோ ஃபாதர் வில்லியம் எட்வர்ட் நைட்டிங்கேல் இவங்க வந்து கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் நல்லா படித்தவங்க. ஃப்ளாரன்ஸ்க்கு ஒரு நல்ல எஜுகேஷனை டைரெக்டாகவே அவர் டீச் பண்ணியிருக்காரு. லைக் மேத்தமேட்டிக்ஸ், ஃபிலாசபி அண்ட் மெனி லாங்குவேஜஸ் ஷீ நோ. ஸோ மதர் வந்து ஃபேன்சி நைட்டிங்கேல் அவங்க வந்திருக்கிறது வந்து ஒரு வெல்த்தி ஃபேமிலி. அண்ட் திஸ் கைண்ட் ஆஃப் த நர்சிங் அண்ட் அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த சீசனில் இட்ஸ் அ வெரி வேர்சன். அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது, வி ஆர் த ஹையர் பீப்புள், அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க. And she is very well in the statistics and mathematics. ஜெர்மனியில் ஒரு காலேஜில் போயிட்டு அவங்க படிக்கிறாங்க. ரிகார்ட் தட் ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் அண்ட் என்விரான்மெண்டல் ஹைஜீன்ஸ். ஸோ டியூரிங் தட் வார் டைமில் எப்படி வந்து பேஷண்ட்ஸை வந்து சேவ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு பை சார்ட் மாதிரி பண்ணி அதையும் எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ணுறாங்க. அண்ட் சென்ட் தாமஸ்ன்ற ஹாஸ்பிட்டலில் ஷி ஹாஸ் ஒர்க்டு அண்ட் ஷி ஹாஸ் ப்ரூவன். ஸோ இப்படியெல்லாம் நம்ம கேர் பண்ணி பார்த்துக்கிட்டோம்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அனலிட்டிக்கல் டேட்டாவை வந்து எல்லாருக்கும் கொடுத்து we can save the lives easily அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நர்சிங்ன்ற ப்ரொஃபஷனை உள்ளே கொண்டு வராங்க. ஸோ she has the ஃபவுண்டேஷனல் நர்சிங் தியரி அப்படின்னு ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. ஸோ ஃப்ரெஷ் ஏர், பியூர் வாட்டர், எஃபிஷியன்ட் ட்ரைனேஜ், கிளன்லினஸ் அண்ட் லைட் இருந்துச்சுன்னா ஸோ ஒரு பேஷண்ட்டோட ஹெல்த்தை வந்து நம்மளால் ரெக்கவர் பண்ண முடியும். இட் இஸ் த பேசிக் திங். ஸோ வாட் இஸ் த ஃபண்டமெண்டல்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ப்ரூஃப் பண்ணுறாங்க வித் த எவிடன்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 1871 ஸ்கூல் ஆஃப் நர்சிங்கிறத வந்து விமென்ஸ் எல்லாம் கற்றுக்கணும்னு சொல்லிட்டு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அண்ட் மெட்ராஸ். 1871 வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்கூல் ஆஃப் நர்சிங் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு குவாலிஃபைடு நர்சஸ் வந்து டீச் பண்ணுறாங்க டு ட்ரெயின் நர்சஸ். அண்ட் இந்த இடத்துல தான் நமக்கு ஐஎன்சி அண்ட் டிஎன்ஏ வந்து ஃபார்ம் ஆகுது. ஸோ இந்தியன் நர்சிங் கவுன்சில் அண்ட் ட்ரெயின்டு நர்சிங் அசோசியேஷன்ஸ் அண்ட் எவ்ரி திங். ஸோ எவல்யூஷன் ஆஃப் நர்சிங் எஜுகேஷன் 6 month மிட்வைஃப்ரி கோர்ஸ் அண்ட் அதுக்கப்புறமா 3 years ஃபுல் ட்ரைனிங் ப்ரோக்ராம் மிட்வைஃப்ரி. ஃபர்ஸ்ட் மாஸ்டர்ஸ் ஆஃப் சயின்ஸ், எம்எஸ்சி நர்சிங் அண்ட் பிஹெச்டி. ஃபர்ஸ்ட் டாக்டர் நர்சிங்கில் வந்து டாக்டரில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. thereafter வந்து so many specialities are changed. geriatric, ICU, pediatric, gynecology அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷாலிட்டியாகவுமே வந்து கேர் பண்ணிக்க இப்போ நிறைய டெக்னாலஜிஸ் அண்ட் various departments has been developed. So you have to work hard and give the care to the people. This is how the nursing is formed. So on the birth of the Florence Nightingale Day, we celebrated in a International Nurses Day. So be happy, serve more. Happy International Nurses Day to you all.